இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இருக்கிற பிரச்சனையை நான் சொல்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் இருக்கு இல்லைங்களா, ஃபுல்லாக ரஸ்ட் ஃபார்மாக இருக்குங்களா? ஆமாம், ஃபுல்லாக இதாகிடுச்சு. இந்த கஸ்டமர் எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து சர்வீஸ் பண்ணி கொடுங்கன்னாரு. நான் கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்க நான் ரெடி. சரி சரி. கஸ்டமர் எவ்வளோ காசுனாலும் கொடுத்து ரெடி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் இந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்களே. இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரஸ்ட் ஃபார்ம் ஆனால இதை வந்து கழட்ட முடியலைங்க. ஓகே ஓகே ஓகே. அந்த கஸ்டமர் வேறு ப்ராடக்ட் வாங்கிட்டு போயிட்டாரு. ஆனால் எனக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட் வந்து யாரும் இந்த காரணத்துக்காக, ஒரு சின்ன காரணம் தானே இது. ஆமாம், ஏன்னா ஒரு ரஸ்ட் தான் ஏறிடுது, வேற ஒன்றும் இல்லை. இந்த காரணத்துக்காக ப்ராடக்ட் வந்து தூக்கி போடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்க்ரூஸ் இல்லாத ஒரு மாடல் வேணும். அதுக்காக தான் இந்த மாடல் கொண்டு வந்துருக்கீங்க. ஸ்க்ரூஸ் இல்லை அப்படின்னாவே அவங்களுக்கு ரஸ்ட் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த 2 ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா கீழே போயிருச்சுங்க சார். உங்களுக்கு எத்தனை வருஷனாலும் அவங்க வந்து சர்வீஸ் பண்ணிக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். கீழே எடுத்து நம்ம ஸ்க்ரூ பண்ணால் எடுத்தால் பண்ணிக்கலாம் சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அவுட்லெட் பைப் இருக்கு இல்லைங்களா, ஒட்டி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் மோல்டிங்னு சொல்லுவோம். அது அவ்வளோ ஹெவி